राधा माधवा जय कुंज बिहारी जय राधा माधवा जय कुंज बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवारधारी जय गोपी जन वल्लभा गिरिवारधारी यशोदनंदन व्रज जनरंजन यशोदनंदन व्रज जनरंजन यमुनतीरा वनचारी यमुनतीरा वनचारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்மளோட செகண்ட் டே சதாச்சார் கிளாஸ்ல வந்திருக்க அனைத்து பக்த கொடிகளையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஸ்ரீ ஸ்ரீ இஸ்கான் மேங்களூர் ராதா கோவிந்தா சார்பாக உங்களை எல்லாரும் வரவேற்கின்றோம். பிரணத்தி ஸ்டார்ட் பண்ணிடலாம். பிரணத்தி வாசிக்கிறீங்களா பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாகயம் பசூர் உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூத்தலே ஸ்வயம் ரூபः கதா மஹ்யம் ததாதி ஸ்வ பதாந்திகம் வந்தேஹம் ஸ்ரீ குரோஹம் ஸ்ரீ யுதபத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சககண ரகுநாதான்விதம் தஸ்மை சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய வேதம் ஸ்ரீ ராதாகிருஷ்ண பாதான் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம்ச. ஹே கிருஷ்ண கருணா சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதா விருந்தாவனேஸ்வரி ரிஷபானுசுதே தேவி பிரணாமி ஹரிப்பிரியே. வாஞ்சா கல்பதருப்ஷ கிருபா சிந்துப்ய ஏவச பதிதானாம் பாவனோப்யோ வைஷ்ணவோப்யோ நமோ நமः. ஸ்கிரீன் தெரியுதுலங்க பிரபுஜி? வாசிங்க. ஸ்கிரீன்ல இருக்கு மாதாஜி. நெக்ஸ்ட் ஸ்லைட் தெரியுதுங்க மாதாஜி. நமோ பிரம்மண்ய தெரியலையா? இல்லைங்கம்மா, தெரியலங்க மாதாஜி. ஒரு நிமிஷம். இப்ப தெரியுதுங்க மாதாஜி. வாசிங்க. நமோ பிரம்மண்ய தேவாய ஓ பிராமண ஹிதாய ஜகத் ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்த நமோ நமः. நமோ மகா வதாந்திய கிருஷ்ண பிரேம பிரதாய தே கிருஷ்ணாய கிருஷ்ண சைத்தன்ய நாம்னே கௌரதீச்சே நமः. குரவே கௌர சந்திராய ராதிகாயே ததாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய நமோ நமः. நமः ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண புரோஷ்டாய பூத்தலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமின் இதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாश्चात्य தேச தாரிணே. हे श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत कदाधर श्री वासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण माता जी. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. நம்ம லாஸ்ட் வீக் என்ன செஷன் பார்த்தோம்? மத்ஸ்ய அவதாரம் பார்த்தோம் இல்லைங்களா? மத்ஸ்ய அவதாரம் பார்த்தோம். ஸோ இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா வராக அவதாரம் வந்து பார்க்கலாம். லார்ட் வராக அவதாரம்.
இது இங்கிலீஷ்ல தான் இருக்கு. நம்ம வந்து பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நம்மளுடைய சௌராஷ்டிரகம் படிச்சுட்டு அதுக்கப்புறமா பார்க்கலாம். இந்த புருஷோத்தம மந்த், இந்த மந்த் ஆகஸ்ட் 16th வரைக்கும் நமக்கு புருஷோத்தம மந்த் இருக்கு. இந்த புருஷோத்தம மந்த்ல வந்து இன்னொரு பெயர் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அதிக மந்த் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நமக்கு எப்படி 12 மாதங்கள் இருக்கும், ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா நடுவுல எக்ஸ்ட்ரா ஒரு மாதமாக இருக்கும். ஒரு மாதம் நம்ம ஆடி மாசத்துக்குள்ள 2 தடவை அமாவாசை வர மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னாக்கா நம்ம ஹிரண்யகசிபு வந்து சொல்லியிருப்பாரு பிரம்மதேவர்கிட்ட. அவர் நிறைய நியமங்கள் எல்லாம் சொன்னார் இல்லையா? அவர் கேட்டார், எனக்கு வந்து ஆஹ் எனக்கு வந்து சாகா வரம் வேணும்னு கேட்கிறாரு பிரம்ம கிட்ட. பிரம்மதேவர் சொல்லுவார், அதற்கு கொடுக்கக்கூடிய தகுதி எனக்குமே கிடையாது. ஏன்னா எனக்குமே வந்து ஒரு குறிப்பிட்டதுக்கு அப்புறம் எனக்குமே அந்த மரணம் வரும் அப்படின்றதுனால எனக்கு அந்த வரம் தரக்கூடிய ஆஹ் தகுதி இல்ல. அதற்கு பதிலாக நீ வேற ஏதாவது கேளுனோடனே அவர் ரொம்ப ட்ரிக்கா ஆஹ் உங்களால படைக்கப்பட்ட எந்த பொருளாலையும் இல்ல எந்த உயிரினத்தாலும் நான் வந்து அழியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இதெல்லாம் நம்ம இரண்யகசிபு நரசிம்மாவதாரம் வரும்போது நம்ம அதை நம்ம ஒரு டீட்டெயிலா பார்ப்போம். சோ அப்படி அவர் கேட்கும்போது அதுல இன்னொன்னு என்ன கேட்டிருப்பாருன்னா, இந்த 12 மாதங்கள் இருக்கு இல்லையா, இதுல கூட நான் வந்து இறக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அவர் கேட்டிருப்பாரு இரண்யகசிபு. அதற்காகவே வந்து பாத்தீங்கன்னா கடவுள் ஏன்னா பிரம்மதேவர் வந்து பகவானுடைய பக்தன் இல்லையா, அவர் கொடுத்த வாக்கையும் காப்பாற்றணும், தர்மத்தையும் நிலைநாட்டணும். அதுக்காக என்ன பண்ணுவாருனாக்கா இது ஒரு எக்ஸ்ட்ரா வந்த மந்த். ஸோ இந்த மந்த்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த புருஷோத்தம மந்த்ல நம்ம என்ன ஆன்மீக செயல்கள் செய்தாலும் அது பன்மடங்கு நமக்கு வந்து உயர்வை கொடுக்கும் அப்படின்றத வந்து நம்ம பாக்குறோம். ஸோ இந்த புருஷோத்தம மந்த்ல வந்து நம்ம இஸ்கான் இதுல நம்ம என்ன பண்றோம்னா சௌராஷ்டகம் அப்படின்ற இந்த சாங்ஸ் வந்து இந்த சாங்கை தான் வந்து நம்ம பாடுறோம். ஒரு ஒரு நாளும் காலையிலையும் மாலை நேரத்திலையும் வந்து இந்த சௌராஷ்டிரம் படிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. இந்த இந்த இதோட மீனிங் பாத்தீங்கன்னா இன்னும் ரொம்ப அழகா இருக்கும். நான் வந்து நான் பாடுறேன், கூடவே நீங்களும் அடுத்து நீங்க பாடுங்க. ஹரே கிருஷ்ண. व्रजे प्रसीतं नवनीतचौरं गोपाङ्गनानां च दुःकुलचौरम्. பாடுங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பாடுறீங்களா மாதாஜி? ஸ்கிரீன் வருது, தெரியுதுங்களா பிரபுஜி ஸ்கிரீன்? தெரியுதுங்க மாதாஜி. இந்த பாடலை ஏற்றர் வந்து பாத்தீங்கன்னா வில்வமங்கல தாக்கூர். அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு 4 சம்பிரதாயம் பார்த்தோம் இல்லையா? நம்மளுக்கு வந்து பிரம்ம கௌட்டிய மத்வ சம்பிரதாயம் பார்த்திருக்கோம். அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய ஸ்ரீ சம்பிரதாயம் பார்த்திருக்கோம், நிம்பர்க்க சம்பிரதாயம் பார்த்திருக்கோம், சனத்குமாரர்கள் வழியாக விஷ்ணு சம்பிரதாயம் பார்த்திருக்கோம், சனத்குமாரர்கள் வழியாக நிம்பர்க்க சம்பிரதாயம். சோ இவர் வந்து அந்த நிம்பர்க்க சம்பிரதாயத்துல வரக்கூடிய வில்வமங்கல தாக்கூர். நம்மளுடைய பகவத்கீதையில கூட நம்ம பார்த்திருக்கோம் அவருடைய கதை. சோ அவர் எழுதின பாடல் இது. வாசிங்க பிரபுஜி மாதாஜி, யார் இருக்கீங்களோ லைன்ல. व्रजे प्रसीतं नवनीतचौरं गोपाङ्गनानां च दुःकुलचौरम्. அன்மியூட் பண்ணிக்கலாம் நீங்க. ஹரே கிருஷ்ணா. व्रज प्रसीतं नवनीतचौरं गोपाङ्गनानां तदकुलचौरम् अनेक जन्माजित पापचौरं चौरग्रगण्यं पुरुषं नमामि. अनेक जन्म जितपापचौरं चौराङ्गनं पुरुषं नमामि. மத்தவங்களும் பாடலாம், பாடுங்க. श्रीराधिकाया हृदयस्य चौरं नवाम्बुदश्यामलकान्तिचौरम्. श्रीराधिकाया हृदयस्य चौरं नवाम्बुदश्यामलकान्तिचौरम्. पदाश्रितानां च समस्तचौरं चौरग्रगण्यं पुरुषं नमामि. अकिञ्चनीकृत्य पदाश्रितं य करोति भीषुम्पदीकेहहीनम् केनाप्यहो भीषण शौर ईदृक् दृष्टश्रुतो वा न जगत्रयेऽपि. यदीयनामाभिहरत्यशेषं कृप्रसारान्तभिपापाराशेन्
आश्चर्यरूपो ननु शौर्यैर्दृक् दृष्टश्रुतो वा न माया कदापि दानं च मानं च तत्तेन्द्रियाणि प्राणं च कृत्वा मम सर्वमेव बलायसे कुत्र द्रुदोत्यचौर त्वं भक्तितां नासि मया निरुत सीनत्सि कोरं यमपाशबन्धं पीनत्सि भीमं भवभाषबन्धं सीनत्सि सर्वस्य समस्तबन्धं नैवात्मत्मनो भक्तकृदं तु बन्धं मन्मनातस्तामसराशिकोरे कारागृहे दुःखमये निबत लभस्वेहे चौरहरे शिराय स्वशौर्यदे दोषसीदमेव तण्डम् कारागृहे वसशता हृदये मदीये मद्भक्तिभाषत्रुडबन्धननिश्चलसन् त्वां कृष्ण हे प्रलयकोटिसतान्तरेऽपि सर्वस्वसौरहृदयान् हि मोषयामि व्रजे प्रसीतं नवनीतचौरं गोपाङ्गनानां च दुःखूलचौरम् अनेकजन्माजितपापचौरं चौराग्रगण्यं पुरुषं नमामि ஹரே கிருஷ்ணா. இது ரொம்ப அழகான பாடல். அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, கிருஷ்ணர் வந்து அவர் வந்து ஒரு திருடர் அப்படின்ற மாதிரி, கல்வன் அப்படின்ற மாதிரி இங்க காட்டியிருப்பார். ஏன்னா இந்த இதோட மீனிங் இங்கிலீஷ்ல இதுல இருக்க, தமிழ் என்கிட்ட இல்ல. நீங்க அதுக்கப்புறம் நீங்க டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். யூடியூப்லயும் வந்து நீங்க சௌராஷ்டகம் வித் லிரிக்ஸ்னா அது வரும். நீங்க அது கூடவே சேர்ந்து பாடலாம். ஹார்ட்லி இதுல வந்து 7 மினிட்ஸ் இருக்கும். ஸோ காலையில நீங்க கிருஷ்ணருக்கு முன்னாடி வந்து போட்டோவோ இல்லை டேட்டிஸ் வச்சிருந்தாலும் பரவாயில்ல, அந்த விக்கிரகத்துக்கு முன்னாடி வந்து காலையில ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை நீங்க கண்டிப்பா அந்த பாடல் பாடணும். ஒரு சின்ன நெய் தீபம் நீங்க ஏற்றும் போது இந்த பாடலை பின்னாடி போட்டுட்டு நீங்க நெய் தீபம் ஏற்றி பகவானுக்கு காட்டலாம். ஸோ இதுல வந்து வில்வமங்கல தாக்கூர் என்னன்னு சொல்லியிருப்பாருனாக்கா, கிருஷ்ணரை வந்து ஒரு கல்வன். அவர் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய பாவங்கள் எத்தனையோ கோடி கணக்கான வாழ்நாள் முழுவதும் நான் செய்து கொண்டிருக்கின்ற பாவங்களை வந்து நீங்க என்கிட்ட இருந்து திருடி இருக்கீங்க. உங்களை மாதிரியான ஒரு கல்வனை வந்து நான் கேள்விப்பட்டதும் இல்லை, உங்களை மாதிரி ஒருத்தரை நான் பார்த்ததும் கிடையாது. இந்த மூவுலகத்திலும் நீண்டு 3 உலகத்தையுமே வந்து திருடிட்டீங்க. யாரு? நம்ம வாமன அவதாரம் எடுத்து பலி சக்கரவர்த்தி கிட்ட இருந்து அந்த 3 லோகங்களையும் வந்து அவர் கேட்டிருப்பார் இல்லையா, 3 அடி மண்ணு தான் வேணும் அப்படின்னு சொல்லியிருப்பார். சோ இந்த 3 உலகத்தையுமே வந்து நீங்க திருடி இருக்கீங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லுவார். அதுக்கப்புறம் என்ன சொல்லுவார்னா, உன்னால வந்து யமதர்மராஜா கிட்ட இருக்கிற அந்த மெட்டீரியலிஸ்டிக் பந்தத்தை கூட கட் பண்ண முடியும். ஆனா நான் வந்து பக்தி மூலமாக உன்னை வந்து கட்டி போட்டிருக்கேன் இல்லையா, இந்த கட்டை உங்களால அவிழ்க்கவே முடியாது அப்படின்ற மாதிரி அந்த பாடல் வரிகள்ல வந்து இருக்கும். அதனால நீங்க வந்து பாத்தீங்கன்னா, உங்களை நான் வந்து என்ன பண்ணிருக்கேன், உங்களை வந்து ஒரு ஜெயில்ல போட்டுட்டேன். அது என்ன ஜெயில்னா என்னுடைய இருதயத்துல வந்து வச்சிருக்கேன். ஆனா அந்த இருதயம் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, இந்த அறியாமையால அது மூழ்கி இருக்கிறதுனால ரொம்ப இருளாக இருக்கும். ஆனா நீங்க எவ்வளவு பெரிய திருடன் இல்லையா, கல்வன். அதனால உங்களுக்கு வந்து இதுதான் சரியான பனிஷ்மெண்ட். என்னோட இருதயத்துக்குள்ளேயே தான் நீங்க இருக்க போறீங்க அப்படின்ற மாதிரி அந்த பாடலோட மீனிங் இருக்கும். அதை நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். சோ இப்ப நம்ம வந்து செஷனுக்குள்ள போயிடலாம். லாஸ்ட் இதுல வந்து நம்ம பார்த்தது வந்து பாத்தீங்கன்னா மச்ச அவதாரம் பார்த்தோம். மச்ச அவதாரத்துல அந்த டீமன் அரக்கனோட பெயர் என்னன்னு பார்த்தோம். யாராவது சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. மச்ச அவதாரத்தோட அரக்கன் அங்க எந்த அரக்கனை பார்த்தோம்? மச்ச அவதாரத்தோட கோர் என்ன? எதற்காக பகவானோட அந்த அவதாரம் நடந்தது? வந்துட்டீங்க எல்லாரும். கிருஷ்ண பிரபுஜி வந்தாச்சு. வேதங்கள்ல வந்து திருடிட்டு அங்கன்னு சொல்லிட்டு நடந்துச்சுமா. ஹரிபோல் பிரபுஜி. அந்த அந்த அரக்கன் பேர் என்ன? அவர் எப்படி இருந்தார்? ஒரு இதுலயும் ரொம்ப யூனிக்கா வருவார் இல்லையா பகவான். சோ அந்த அந்த அவதாரத்துல ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி.
ஹயக்ரீவன் வருமோ மாதாஜி? கரெக்ட் கரெக்ட் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹயக்ரீவர். தேங்க்யூ. ஹயக்ரீவர் வந்து நம்ம பகவானுடைய அவதாரம் ஒண்ணு பாக்குறோம், ஹயக்ரீவர். ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா அவன் வந்து ஒரு அரக்கன், சோமுகாசுரன். இன்னொரு பெயர் வந்து சோமுகாசுரன். ஆனா அரக்கன் வந்து அந்த என்ன 4 வேதங்கள், 4 வேதங்களின் பெயர்? ரிக் யஜுர் சாம அதர்வனம். ஹரிபோல் ஹரிபோல். ரிக் யஜுர் சாம அதர்வன. சோ பிரம்மதேவர் வந்து அந்த யுகங்களோட முடிவுல வந்து சந்தியா யுகம் அப்படின்னாக்கா 2 யுகத்துக்கு நடுவுல அந்த பிரளயத்து எல்லாம் இருக்கும்போது அவர் அப்படி அயர்ந்து கண் உயரும்போது அவரோட அந்த தூக்கத்துல வந்து அந்த 4 வேதங்களும் வரும். அதை வந்து அவன் திருடி கொண்டு போயிடுவான். ஏன்னா இதை வைத்துதான் வந்து இந்த பிரபஞ்சத்தையே பிரம்மதேவர் பண்றாருன்னா இவரை விட நான் பெரிய ஆளா வரணுன்றதுக்காக அது கொண்டு போயிடுவார். அது மட்டும் இல்லாம 2 இதுன்னு பார்த்தோம். ஒண்ணு வந்து வேதங்களை காப்பதற்கு, இன்னொன்னு என்ன? இன்னொன்னு வந்து வேதங்களை காப்பு. சத்தியவர்தன். அந்த சத்தியவர்தன் வந்து இது பிரளயம் ஆயிப்போய் அடுத்த யுகம் வரப்போறதுன்றதுனால உயிரினங்களை எல்லாம் காக்க சொன்னார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சூப்பர் மாதாஜி. சோ சத்தியவர்தன் அந்த அவர் வந்து மனிதர்கள்ல இந்த மனித குலத்தோட முதல் தலைமுறை இருக்காங்க இல்லையா, அவங்க சத்தியவர்தன். அவங்களுக்கு வந்து சரி இப்ப வந்து அவனை ரட்சிக்கிறதுக்காகவும் அவர் வந்திருப்பார். பகவான் வந்து மச்ச அவதாரம் எடுத்திருப்பார். அவர் என்ன கலர்ல இருந்தான்னு நம்ம பார்த்தோம் மச்ச அவதாரத்துல. பகவான் கோல்டு கலர் மாதாஜி. கோல்டு கலர். அவருக்கு வந்து ஒரு கொம்பு மாதிரி, கோல்டன் கலர். கரெக்ட் மாதாஜி. அந்த கொம்பு மாதிரி ஒண்ணு இருக்கும். அதுல அதையும் அந்த படகையும் வந்து எதுல கட்டணும்னு சொல்லியிருக்காரு? வாசுகி என்ற பாம்போட கட்டி அவங்க போனாங்கன்னு பார்த்தோம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. சோ இது வந்து மச்சவதாரத்தோட. அப்புறம் அவர் வந்து வேதங்கள் எல்லாம் எடுத்து பிரம்மதேவர்கிட்ட கொடுத்தோடனே அவர் பிரம்மதேவர் நினைப்பாரு, ஓகே இப்ப நீங்க 2 பேரும் போய் அந்த உலகத்தை வந்து அதாவது இந்த மனித சிருஷ்டியை பண்ணுங்கன்னு சொல்லும்போது பாத்தீங்கன்னா அங்க வந்து உலகம் இருக்காது, பூமி இருக்காது. எங்க அப்படின்னு பார்க்கும்போதுதான் இப்ப அடுத்த அவதாரம் நம்ம பாக்குறோம், வராக அவதாரம். நிறைய இதுல வந்து டிஃப்ரெண்ட் நோஷன்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் அவதாரம் வந்து வராக அவதாரம் அப்படின்றதையும் நம்ம பாக்குறோம். ஆக்சுவலா என்ன ஆகும் அப்படின்னாக்கா பிரம்மதேவர் கிட்ட இருந்துதான் முதல் அந்த 4 சனத்குமாரர்கள் வராங்க. அவர் வந்து பிரம்மதேவர் ரொம்ப வருடங்களாக தவம் பண்றார். அந்த தவத்தோட விளைவாக நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பகவான் சொல்வார், நீ வந்து பிரபஞ்சத்தை வந்து நீங்க சிருஷ்டி பண்ணலாம்னு சொல்லும் போது அவர் இத்தனை வருட காலமாக தவம் இருந்துட்டு முதல்ல அந்த 4 குமாரர்கள் வராங்க. அவங்க வந்து இவரோட தவத்தோட வலிமையால என்ன ஆகுது, அவங்களும் வந்து ஹரிபக்திலேயே நாங்க இருக்கணும், நாங்கெல்லாம் வந்து இந்த சிருஷ்டி பண்ற வேலை எல்லாம் எங்களுக்கு வேணாம், நாங்க இந்த குழந்தைகளாகவே 5 வயது குழந்தைகளாகவே ஹரிபக்தி பண்ணி கொண்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து என்ன எப்படி சிருஷ்டி பண்றதுன்னு அவர் கோபமா பார்க்கும்போது ருத்ரன் வராருன்னு பாக்குறோம். அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம வராக அவதாரம் வராரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மூக்குல இருந்து பகவான் பிரம்மதேவரோட மூக்குல இருந்து வராதா அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சோ இந்த 4 சனத்குமாரர்கள் வந்து ஒரு தடவை இப்ப காலையில நம்ம தரணீஸ்வரி மாதாஜி எடுக்கிற கிளாஸ் வந்து பாத்தீங்கன்னா பாகவதத்திலோட 3வது கேண்டோ போயிட்டு இருக்கு. அதுல வந்து நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கோம், இந்த கதை தான் பாத்துட்டு இருக்கோம். இந்த 4 குமாரர்களும் வைகுண்டத்துல வந்து பகவானை பார்க்க போகும்போது 6 கதவுகளை தாண்டி வந்துட்டாங்க. 7வது கதவுல வரும்போது பாத்தீங்கன்னா ஜெயன் விஜயன் அவங்க என்ன பண்றாங்கன்னா இவங்களை வந்து உள்ள விடாம தடுக்கிறாங்க. அப்ப தடுக்கும் போது இவங்க கோபம் பட்டு என்ன பண்றாங்க, பிராமணர்களுக்கு வந்து பொறுமை ரொம்ப முக்கியம், அது ஒரு பண்பு இல்லையா, ஆனாலும் இவங்க வந்து கோபமா அங்க வந்து சாபம் கொடுக்குறாங்க இவங்களுக்கு, நீங்க வந்து பூலோகத்துல கஷ்டப்படுவீங்க அப்படின்னுட்டு. ஏன் அந்த மாதிரி சொல்றாங்கன்னா பகவான் வந்து அந்த அடுத்த லீலையை வந்து என்ஜாய் பண்ணுன்றதுக்காக இவங்களுக்கு அந்த கோபம் கொடுக்கப்படுகின்றதுன்ற மாதிரி நம்ம பாக்குறோம். சோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த வாயிற்காப்பாளர்கள் 2 பேரும் வந்து 3 யுகங்களாக அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா ஒரு அசுரன் போல வந்து பகவான் கிட்ட இருந்து முக்தி அடையும் போது மட்டும்தான் இந்த பாவத்துல இருந்து விலக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம கதையில பாக்குறோம். அதற்காகவே அவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு தடவையும் வந்து பாத்தீங்கன்னா ஹிரண்யாக்ஷன், ஹிரண்ய கஷிபு, அடுத்து வந்து நம்ம கும்பகர்ணன், ராவணன், அப்புறம் வந்து கிருஷ்ண அவதாரத்துல வந்து பாத்தீங்கன்னா சிசுபாலன், இன்னொருத்தர் அந்த பேரு நம்ம மறந்துட்டு அடுத்ததுல சொல்றேன். சோ இந்த மாதிரி 3 யுகங்கள்லயும் அவங்க மாமா கம்சன், அவங்க மாமா கம்சன் இல்ல மாதாஜி, கம்சன் இல்ல, சிசுபாலன், தந்தவக்கரன். சோ அந்த மாதிரி இந்த 2 வாயிற்காப்பாளர்கள் தான் இந்த 3 யுகத்திலயும் வராங்க அப்படின்றத பார்க்கலாம். சோ அதுல வந்து ஃபர்ஸ்ட் சத்திய யுகத்துல வந்து என்ன நடக்குது அப்படின்னாக்கா ஹிரண்யாக்ஷன், ஹிரண்ய கஷிபு 2 பேரா வராங்க. பிரபுஜி இதுல ஹிரண்யாக்ஷன் வந்து தம்பி தானே இல்ல அண்ணனா? ஹிரண்ய கஷிபோட தம்பி இல்லையா ஹிரண்யாக்ஷன்? ஹிரண்யாக்ஷன் வந்து அவரோட தம்பி நினைக்கிறேன். சோ அவர் என்ன பண்றாரு,
அவர் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, அது இது இன்னும் பெரிய கதை இருக்கு. அந்த அதிதி, திதி அதெல்லாம் அடுத்ததுல நம்ம பார்க்கலாம். இப்ப ஜஸ்ட் அந்த அவதாரம் மட்டும் பார்க்கலாம். ஏன்னா ஒண்ணொண்ணுத்துக்கும் நம்ம காரணம் பின்னாடி போனோம்னா, அது இன்னும் அடுத்தடுத்து பெரிய கதைகள் வரும் அதுல. சோ இதுல வந்து ஃபர்ஸ்ட் இந்த ஹிரண்யாக்ஷன் என்ன பண்ணுவாரு அப்படின்னாக்கா, வருணதேவன் கிட்ட போய் சண்டை போடணும் அப்படின்றதுக்காக போவார். அத சொல்லுவாங்க இல்லையா, எனக்கு திணை எடுக்கின்றது. அதாவது எனக்கு யார்கிட்டயாச்சும் சண்டை போடணும் போல இருக்கு வா அப்படின்ற மாரி அவர் போய் கேட்பார் வருணதேவன் கிட்ட. அப்ப வருணதேவன் என்ன சொல்வாரு அப்படின்னாக்கா, உன் கூட சண்டை போடுறதுக்கு உண்டான ஸ்ட்ரென்த் எனக்கு இல்லப்பா, நீ போய் பகவான் கிட்ட போய் சண்டை போடணும் அப்படின்னு போது அவர் வந்து சொல்லுவாரு, பகவான் கிட்ட சண்டை போடணும்னா என்ன பண்றது அப்படின்னாக்கா, இந்த பூமாதேவி இருக்காங்கல்ல, அவங்க வந்து ரொம்ப பிரியம் பகவானுக்கு, அவங்களை கொண்டு போய் நீ எங்கன்னா மறைச்சு வச்சுட்டேன்னா அவங்க கூட சண்டை போடலாம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. அப்பதான் அவர் வெளியில வருவார். சோ அதனால ஹிரண்யாக்ஷன் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, அப்படியான்னு சொல்லிட்டு அந்த பூலோகத்தை கொண்டு போய் ரொம்ப பாதாளத்துல எங்கேயோ கொண்டு போய் மறைச்சு வச்சுடுவாரு. அப்ப இவங்க மச்ச அவதாரம் முடிச்சு இவங்க அடுத்த சிருஷ்டி பண்ணணும்னு பார்க்கும்போது எங்க போய் சிருஷ்டி பண்றது? பூமியே இல்ல. திருப்பி பிரம்மதேவர் என்ன பண்றாருன்னாக்கா, பகவான் கிட்ட வந்து பிரார்த்தனை பண்றார். பிரார்த்தனை பண்ணும்போது ஆஹ் அவருடைய அந்த மூக்குல இருந்து அந்த நம்ம கட்டவிரலோட மேல கட்டவிரல 3 பகுதி இருக்கு இல்லைங்களா, அந்த மேல இருக்கிற பகுதி அந்த அளவு தான் இருந்தாராம் வெளியில வரும்போது பகவான். அவர் என்ன பண்றாருன்னா, வெளியில வந்த உடனே அப்படியே பெரிய ஜைஜாண்டிக்கா மாறிடுறாரு வராக அவதாரம். அவர் வந்து பன்றி ரூபம் எடுத்து வருகின்றார். அவர் அந்த 2 கொம்போட பன்றி ரூபத்தோட வரார். வந்த உடனே அவர் என்ன பண்றாரு, ஆஹ் கடலுக்கு அடியில போய் எல்லா தேவர்கள் எல்லாருமே வந்து அவருக்காக பாடல்கள் எல்லாம் பாடுறாங்க. அவர் என்ன பண்றாரு, கடலுக்கு அடியில போய் பூமியை மறைச்சு வச்சிருக்க அந்த ஹிரண்யாக்ஷன் கிட்ட இருந்து பூமியை வந்து காப்பாத்தி கொண்டு வருகின்றார் அப்படின்ற பார்க்கலாம். சோ வராக அவதாரத்துல அவருடைய அந்த சுண்டு விரல்ல வந்து சக்கரம் இருந்துச்சாம். நம்ம ஆதி வராகம் அப்படின்ற வராக புராணத்துல வந்து பாக்குறோம், அவர் வந்து ஆதி வராகம் அப்படின்றத பாக்குறோம். அது போல பகவத்கீதையில வந்து கிருஷ்ண சொல்றாரு, இறக்கும் தருவாயில் நீ என்னை நினைக்கும் போது நான் உனக்கு வந்து ரட்சிப்பேன் அப்படின்றாரு. ஆனா இந்த வராக புராணத்துல நம்ம படிக்கும்போது ஒரு தடவை நம்ம வந்து வராகரை வந்து நினைச்சு அவர்கிட்ட சரண்டர் ஆயிட்டோம் அப்படின்னாக்கா, நமக்கு மரண தருவாயில் நம்மளே மறந்துட்டா கூட பகவான் வந்து நம்மளை வந்து காப்பாற்றுவார் அப்படின்றத வந்து நம்ம அந்த வராக புராணத்துல பாக்குறோம். சோ வராக அவதாரம் எடுத்து அவர் கீழே போய் ரொம்ப அடியில பாதாளத்துல போய் பூமியை வந்து காப்பாற்றி கொண்டு வருகின்றார். இரண்யாக்ஷன் அங்க கொன்னுடுறார் அப்படின்றத பாக்குறோம். சோ அதுதான் வந்து நம்மளுடைய வராக அவதாரம். இந்த கதையெல்லாம் பகவத்கீதையில வந்து மைத்ரேயர் அண்ட் விதுரர் அவங்க 2 பேருக்கு நடக்கிற அந்த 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 கான்வர்சேஷன்ல வந்து வராக அவதாரத்தை பத்தி அவர் சொல்றார். அது இன்னும் நம்ம போனோம்னா நிறைய கதைக்குள்ள நிறைய போகும். நமக்கு டைம் இல்ல, ஷார்ட்டா முடிக்கணும். அதனால இப்ப வந்து வராக அவதாரம் பார்த்தோம். ஏதாவது டவுட் இருக்குங்களா அதுல? ஹரே கிருஷ்ணா. பாகவதம் படிக்கும்போது இது நம்ம எல்லாம் ரொம்ப டீட்டெயிலா பார்ப்போம். ஐ திங்க் எல்லாமே நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இதுல வேற எதுவும் ஞாபகம்? பீஷ்மதேவரோட மூக்குல இருந்து பகவான் வரார். ஹிரண்யாக்ஷனை மீட்டு கொன்றுட்டு பூமி தேவியை வந்து காப்பாற்றுறார். எல்லாரும் அவருக்கு வந்து அடுத்து புகழாரங்கள் பாடுறாங்க அப்படின்றத பார்க்கலாம். ஐ திங்க் முக்கியமானதெல்லாம் கவர் பண்ணியாச்சுன்னு நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஸோ ஓகே. ஸோ வராக அவதாரம் பார்த்தாச்சு. இன்னைக்கு வைஷ்ணவ கலாச்சாரம் பிரபுபாதோட ஹிஸ்டரி பார்த்துடலாம் நம்ம. போன தடவை நம்ம பார்த்தது அவருடைய 5 வயதுல வந்து ரத யாத்திரை பண்ணார். அவருடைய அப்பா பேர் வந்து கௌர் மோகன் தே அப்படின்னு பார்த்தோம். அம்மா பெயர் ரஜினி அப்படின்னு பார்த்தோம். அவர் வந்து தாக்கூர்பரி அப்படின்ற இடத்துல ராதா கோவிந்த அந்த டெம்பிள்ல தான் வந்து எப்பவும் வந்து பிரார்த்தனை பண்ணுவார் அப்படின்றத பார்த்தோம். அடுத்து அவருடைய 16 வயதுல அவங்களுடைய அம்மா வந்து தவறிட்டாங்க அப்படின்றத பாக்குறோம். இன்னைக்கு நம்ம வந்து அவரோட காலேஜ் லைஃப், மேரேஜ் லைஃப் அண்ட் காந்தி மூவ்மெண்ட்ல அவரோட பங்கு என்ன அப்படின்றத வந்து குயிக்கா பார்த்துடலாம். ஸோ 1916ல வந்து அவருடைய காலேஜ் லைஃப் ஸ்டார்ட் பண்றார். அவர் வந்து ஸ்காட்டிஷ் சர்ச் காலேஜ் அப்படின்ற ஒரு காலேஜ்ல வந்து ஜாயின் பண்றார். நிறைய பேர் வந்து நல்ல வெல்தி ஃபேமிலியில இருக்கவங்களாம் அங்கதான் அவங்கள குழந்தைங்க எல்லாம் அனுப்புறாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய வைஷ்ணவ ஃபேமிலியில இருக்கவங்களும் அங்க வந்து ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க, அந்த காலேஜ்க்கு அனுப்புறாங்க. ஸோ அங்க நிறைய பெரும்பாலும் படித்தவங்க எல்லாம் லண்டன் போற மாதிரி இருக்கு. சோ ஆனா அவங்களுடைய பிரபுபாதோட அப்பாக்கு வந்து அவரை லண்டன் அனுப்பக்கூடிய இன்ட்ரெஸ்ட் கிடையாது அவருக்கு. ஏன்னா அங்க போனா அந்த வெஸ்டர்ன் கலாச்சாரத்துல வந்து நம்மளுடைய குழந்தை வந்து ஆக்குப்பை ஆகக்கூடாது,
தப்பா போயிடக்கூடாதுன்றதுனால அவருக்கு வந்து லண்டன் அனுப்ப இஷ்டம் கிடையாது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு 1 இயர்க்கு அப்புறம் அவர் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, ஆஹ் நிறைய நாடகங்கள்லாம் நடத்துறாங்க. அதுல வந்து சைத்தன்ய சரிதாமிரதத்தை வந்து அவங்க ப்ளே பண்றாங்க. அதுல வந்து ஸ்ரீல பிரபுபாத் வந்து அத்வைத ஆச்சாரியார் அவரோட ரோல் எடுக்கிறார் அவரு. அதுல இவங்க பண்ற அந்த நாடகத்தோட இதை பார்த்துட்டு நிறைய பேர் அந்த ஆடியன்ஸ் வந்தவங்கள வந்து நிறைய பேர் அழுதுடுறாங்க. சிலர் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு சின்சியரா வந்து இவங்க வந்து ப்ளே பண்றாங்க. அந்த இதை தாங்க முடியாம கூட நிறைய பேர் அந்த நாடகத்தை விட்டு விலகி போயிடுறாங்க அப்படின்றத பாக்குறோம். ஸோ அதுதான் அவருடைய ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் டிராமா, பிரபுபாதோட டிராமா. அதுல அவர் எடுத்த ரோல் வந்து பாத்தீங்கன்னா அத்வைத ஆச்சாரியா. என்ன கதை டிராமா போட்டாங்க அப்படின்னாக்கா சைத்தன்ய சரிதாமிரதம் அவரோட கதையை வந்து அவங்க போட்டாங்க அப்படின்றத பார்க்கலாம். ஒரு தடவை என்ன பண்ணாரு அப்படின்னாக்கா, பிரபுபாத் அவர் பூஜை பண்ற அந்த டெய்டிஸ் இருக்கு இல்லையா, அதை என்ன பண்றாரு ஒரு பாக்ஸ்ல போட்டு வச்சிடுறாரு அவரோட காலேஜ் லைஃப்ல ஒரு நாள். அப்ப வந்து அவரோட கனவுல வந்து நைட்டு தூங்கும்போது அவருடைய கனவுல வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணா வந்து அவருடைய கனவுல வந்து சொல்ற மாதிரி இருக்கு. கம்ப்ளைண்ட் பண்றாரு, என்னை எதுக்காக கொண்டு போய் அந்த பாக்ஸ்ல வச்ச, நீ என்ன திருப்பி வந்து வழிபடணும்ன்ற மாதிரி அவர் சொல்ற மாதிரி இருக்கு. ஸோ அவர் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு மறுநாள் என்ன பண்றாரு, திருப்பி அவருடைய வர்ஷிப், ராதா கிருஷ்ணா வர்ஷிப் வந்து ஸ்டார்ட் பண்றாரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அவருக்கு எத்தனை ஒர்க்குகள் இருந்தாலும் அதற்கு நடுவுலையும் அவர் வந்து ப்ரேயர் பண்றதுக்கு தவறியதே இல்லை அப்படின்றத பார்க்கிறோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சுபாஷ் சந்திர போஸ் வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் இளைய தலைமுறைகள்ல வந்து ஒன்றிணைக்கிறார். இந்தியன் இண்டிபெண்டன்ஸ் மூவ்மெண்ட் அப்படின்ற ஒரு தலைமை இதுக்கு ஒரு அமைப்புக்கு நடுவுல எல்லா இளைஞர்களையும் ஒருங்கிணைக்கின்றார். அதை வந்து அபயச்சரன் நம்மளுடைய பிரபுபாத் கேட்கிறார். அவருடைய அந்த மூமெண்ட் மேல இவருக்கு வந்து பற்று இருக்கு. he like boss faith in spirituality, his enthusiasm and determination அவருக்கு பிடிச்சிருக்கு. ஆனா வந்து பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டில வந்து அவருக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. நம்மளோட பிரபுபாதுக்கு வந்து அந்த பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டில இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஆனா அவங்களுடைய அந்த கொள்கைகள், கோட்பாடுகள், இந்த இந்திய சுதந்திரத்திற்கான அவருடைய கொள்கைகள், கோட்பாடுகள் வந்து இவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத பாக்குறோம். அது மட்டும் இல்லாம அவர் காந்தியோட இதுலயும் வந்து இன்ட்ரெஸ்டடா இருக்கார். அப்புறம் வந்து பிரபுபாதருக்கு வந்து திருமணம் நடக்கின்றது. ராதாராணி தத்தா அப்படின்றவங்களோட ஒரு திருமணம் நடக்கின்றது. அவங்களோட ஃபேமிலியை பத்தி அவங்க சொல்லியிருக்காங்க. ஒரு தடவை ஜெகநாதபுரியில வந்து அவங்க வாழ்ந்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு வந்து மீட் வந்து ஆஃபர் பண்றாங்க. அது வந்து அவருக்கு சுத்தமா பிடிக்கல, இறைச்சி. அதனால அவருக்கு பிடிக்கல. அதுக்கப்புறம் அவங்க சாப்பிடுறதே விட்டுட்டார். ஜெகநாத் பிரசாதம் மட்டும்தான் அந்த டெம்பிள்ல இருந்து அவர் வாங்கி எடுத்துக்க ஆரம்பிச்சார் அப்படின்றத பார்க்கலாம். அபயச்சரன் அவர் வந்து பிஏ எக்ஸாம் கிளியர் பண்ணிடுறாரு. கிளியர் பண்ணிட்டு அதே சமயத்துல காந்தியோட ப்ரொட்டஸ்ட்ல வந்து ஜாயின் பண்றாரு பிரபுபாத். ஹி ரிஜெக்டட் ஹிஸ் டிப்ளமோ. பிஏ முடிச்சதுக்கு அப்புறம் அடுத்த கோர்ஸ் பண்றதுக்கு அவருக்கு பிடிக்கல. அதுக்கு பதிலா அவர் வந்து காந்தியோட மூவ்மெண்ட்ல வந்து இண்டிபெண்டன்ஸ் மூவ்மெண்ட்ல வந்து ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறார். அப்புறம் அவருடைய தந்தை என்ன பண்றாரு, அவரோட ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி, காட்ரிக் போஸ் அப்படின்றவர்கிட்ட சொல்லி தன்னுடைய பையனுக்காக ஒரு வேலைக்காக கேட்கிறார். அதுக்கப்புறம் அதே மாதிரி உடனே அவருக்கு வேலை கிடைக்குது. போஸ்ட் ஆஃப் டிபார்ட்மெண்டல் மேனேஜர் அப்படின்ற ஒரு வேலை கிடைக்குது. செவரல் ஒர்க்கர்ஸ் பிகேம் டிஸ்சாட்டிஸ்ஃபைட். ஆனா அந்த மாதிரி திடீர்னு ஒருத்தவங்களுக்கு கொடுத்தது வந்து மத்தவங்களுக்கு வந்து பிடிக்கல அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி தருணத்துலதான் என்ன பண்றாருன்னா, நம்மளுடைய அபயச்சரன் அவரோட ஃப்ரெண்டு நரேந்திரநாத் முல்லிக் அப்படின்ற ஒரு ஃப்ரெண்டோட சேர்ந்து அவர் என்ன பண்றாருன்னா, ஒரு சாது வந்திருக்காரு மாயாப்பூர்ல இருந்து, அவரை போய் பார்க்கலான்னு சொல்லி கூப்பிடுறாரு. ஆனா நம்மளுடைய பிரபுபாதுக்கு வந்து அவ்வளவா இன்ட்ரெஸ்ட் இல்ல. ஹி வாஸ் ரிலக்டன்ட் டு கோ, பட் நிறைய இம்ப்ரெஸ்ட் ஹிம். ஆனா அவரோட ஃப்ரெண்ட் வந்து இல்ல நம்ம போய் பார்க்கலாம்னு சொல்றாரு. என்னதான் போய் பார்க்கலாமே. கடைசியில அவங்க 2 பேரும் வந்து நல்ல வைஷ்ணவ ஃபேமிலில இருந்து வந்திருக்கிறதுனால, சரி இவங்க கூப்பிடுறாங்க நம்ம போலான்னு சொல்லிட்டு போறாங்க. அவங்க போன உடனே இவங்க நல்ல ஒரு, ஏன்னா நம்ம பார்த்திருக்கோம் பிரபுபாதோட அப்பா வந்து நிறைய வைஷ்ணவர்களை வீட்டுக்கு கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து மரியாதை பண்றதெல்லாம் பார்த்திருக்கோம். அதை பார்த்து வளர்ந்தவங்க இல்லையா. சோ நம்மளோட ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், அவரோட ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரை பார்த்த உடனே நமஸ்காரம் பண்றாங்க. யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பக்தி சித்தாந்த சரஸ்வத சுவாமிகள். அவர்கிட்டதான் நம்ம பிரபுபாத் வந்து தீட்சை வாங்கினார் அப்படின்றத பார்க்கலாம். சோ ஃபர்ஸ்ட் டைம் பார்த்த உடனே இவங்க வந்து அந்த மரியாதை கொடுக்குறாங்க அவங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதுல நிறைய பிரவச்சன் அந்த இது போயிட்டு இருக்கு. நடுவுல பிரபுபாத வந்து அவர் பார்த்துக்கிட்டே இருக்காரு, நம்ம ஆன்மீக குரு.
அதுக்கப்புறம் யூ ஆர் எஜுகேட்டட் யங் men, why don't you preach Lord Chaitanya Mahaprabhu message throughout the whole world? நம்ம கௌட்டிய மட்டோட மெயின் இது என்னன்னு பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபுவோட மெசேஜை பாஸ் பண்றதா. என்ன அது? ஹரே கிருஷ்ண மகாமந்திர மூவ்மெண்ட் இல்லையா? சோ அதனால சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள் வந்து என்ன சொல்றாரு, நீங்க 2 பேரும் வந்து நல்ல எஜுகேட்டட் பர்சன் மாதிரி தெரியுறீங்க, நீங்க ஏன் இந்த கலாச்சாரத்தை நம்மளோட சைத்தன்ய மகாபிரபுவோட இந்த தாட் மெசேஜை வந்து த்ரூ அவுட் த வேர்ல்டு வந்து நீங்க ஏன் பரப்பக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்ப உடனே இவர் என்ன சொல்றாரு, ஹூ வில் ஹியர் யுவர் சைத்தன்யாஸ் மெசேஜ்? ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறாரு இல்லையா, எப்படி கேட்கிறாரு பாருங்க, யாரு உங்களுடைய சைத்தன்யாவோட மெசேஜை வந்து கேட்பாங்க அப்படின்னு கேட்கிறாரு. உடனே வி ஆர் டிபெண்டன்ட் கண்ட்ரி, நம்மளே வந்து இங்க வந்து ஒரு சுதந்திரம் இல்லாம இருக்கோம். முதல்ல நமக்கு வந்து சுதந்திரம் கிடைச்சு நம்ம வந்து இண்டிபெண்டா இருப்போம், அதுக்கப்புறம் நம்மளுடைய கல்ச்சரை கொண்டு போய் அடுத்தவங்களுக்கு சொல்லலாம். நம்மளே வந்து வி ஆர் அண்டர் பிரிட்டிஷ் ரூல், அப்புறம் எப்படி நம்மளோட இந்தியன் கல்ச்சரை வந்து மத்த இடத்துக்கு சொல்றதுன்னு நம்மளுடைய அபேச்சரன் பிரபுபாத் வந்து கேள்வி கேட்கிறார். அப்போ வந்து சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள் என்ன அழகா ஆன்சர் பண்ணிருக்காங்க பாருங்க. he replied in a quiet, டென்ஷன் ஆகல. ஒரு எத்தனை பேருக்கு முன்னாடி ஒரு பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கும்போது இத்தனை பேருக்கு முன்னாடி ஒரு பையன் இந்த மாதிரி கேட்கிறானேன்னு அவர் டென்ஷன்லாம் ஆகல. he was very quiet, டீப் வாய்ஸ், ஆனா ரொம்ப ஸ்ட்ராங்கா பேசுறாரு. கிருஷ்ண கான்சியஸ்னஸ் டிட் நாட் ஹேவ் டு வெயிட் ஃபார் அ சேஞ்ச் இன் இந்தியன் பாலிடிக்ஸ். நம்மளுடைய இந்திய அரசியல்ல வந்து சேஞ்ச் வர்றதுக்காக, மாற்றம் வர்றதுக்காக கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் மூவ்மெண்ட் வந்து வெயிட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. நார் வாஸ் இட் டிபெண்டன்ட் ஆன் ஹூ ரூல்டு. அது வந்து யார் ரூல் பண்றாங்கன்றதை பொறுத்து அது வந்து மூவ்மெண்ட் வந்து மாற போறது கிடையாது. கிருஷ்ண கான்சியஸ் சோ இம்பார்ட்டன்ட், இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இது எவ்வளோ யாருக்காகவும் எதற்காகவும் இது வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதனால யூ ஹாவ் டு ப்ரொசீட்ன்றதை இன்டெரக்டா வந்து பிரபுபாதுக்கு வந்து சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள் வந்து சொல்றாருன்னு பார்க்கலாம். அபய் வாஸ் ஸ்டக் பை ஹிஸ் போல்ட்னஸ், ஹவு குட் ஹி சே சச் திங்? இது எப்படி சொல்ல முடியும்ட்டு அவர் வந்து அதை திங்க் பண்ணிட்டே இருக்காரு. அப்ப அவரோட ஃப்ரெண்டு வந்து கேட்கிறார், என்ன உனக்கு என்ன எப்படி தோணுது அவரோட இதை பார்த்து, அந்த ஆன்மீக குருவை பார்த்துமே என்ன தோணுது அப்படின்னு கேட்கிறாரு. உடனே பிரபுபாத் வந்து என்ன சொல்றாரு, he was good, is wonderful அப்படின்றார். So the message of Lord Chaitanya in the hands of a very expert person, கரெக்டான ஒரு மனிதர்கிட்ட கையில தான் இருக்கு போல இருக்கு. சைத்தன்ய மகாபிரபுவோட அந்த மிஷன் வந்து கரெக்டான ஒருத்தர்கிட்ட கையில இருக்கு அப்படின்றத மாதிரி அவர் சொல்லிடுறார். அப்பவே வந்து பிரபுபாத் வந்து என்ன நினைச்சுக்கிறாருன்னா, இவர் தான் என்னோட ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிறார். அபிஷியலா அவர் வந்து இது பண்ணல, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறாங்க. அப்பவே வந்து அவரோட மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிறாரு, இவர் தான் என்னுடைய ஆன்மீக குரு அப்படின்றத நினைக்கிறார். சோ 1930ல அவருடைய அப்பாவும் இறந்து போயிடுறார். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா, soon after his first meeting with Srila Bhakti Siddhanta Saraswati in Calcutta, Abhay moved his family to Allahabad. அலகாபாத்துக்கு அவர் திருப்பி மூவ் ஆகுறார். அங்க போய் ஒரு ஃபார்மக்யூட்டிக்கல் பிசினஸ் ஸ்டார்ட் பண்றார். அதுல வந்து அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, so I met them in Kosi, and Keshava Maharaj was informing that Srila Bhakti Siddhanta is going to Mathura tomorrow morning and he will be speaking Harikatha this evening. So அவரோட ஒரு ஃப்ரெண்ட் வந்து சொல்றாரு, நாளைக்கு வந்து மதுரா போறாரு, ஆனா இன்னைக்கு ஈவினிங் வந்து ஹரிகதா வந்து கொடுக்க போறாரு சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள் அப்படின்னு ஒரு ஃப்ரெண்டு மூலமா தெரிய வருது. எனிவன் யாரு அவங்கள பத்தி அந்த கதை கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ நீங்க வந்து கதை கேட்கலாம் அப்படின்றத கேட்கிறார். So and I thought it is wise. So what can I see at this Sesa Shahi? Let me hear what Srila Bhakti Siddhanta Saraswati will speak. Let me hear. So அவருக்கு வந்து அபய்சரன் பிரபுபாதுக்கு வந்து தோணுது, சரி ஒரு தடவை போய் அவரோட கிளாஸ் கேட்கலாம். ஏன்னா இது செகண்ட் விசிட். ஃபர்ஸ்ட் விசிட்ல தான் அவர் பாக்குறாங்க, அவர் கேள்வி கேட்கிறார். சுதந்திரமே வாங்காம இருக்கும், நம்ம போய் இந்தியன் கல்ச்சரை போய் எங்க சொல்றது, we are already under British rule. அப்ப அவர் வந்து ஸ்ட்ராங்கா சொல்றார், கிருஷ்ணா கான்சியஸ் வந்து நமக்கு எதுக்காகவும் வெயிட் பண்ண போறது கிடையாது, அதுல வந்து அரசியல் மாற்றங்கள் வர வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றத சொல்றாரு. அதுக்கப்புறம் இப்ப வந்து என்னதான் கதை சொல்றாரு கேட்கலாமேன்ட்டு அவர் ஸ்டார்ட் பண்றாரு. அப்படிதான் அவருக்கு மேல அவருடைய குரு மேல வந்து பற்று வருகின்றதுன்றதை பார்க்கலாம். So Bhakti Siddhanta Saraswati initiated the Abhay in Allahabad in 1932. 1932ல அவருக்கு வந்து இனிஷியேஷன் கிடைக்குது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா, yes, he said exchanging looks with Abhay. He looks to here, he does not go away. I have marked him, I will accept him as my disciple. இவருக்கு எப்படி அவர் தான் என்னோட ஆன்மீக குருன்னு தோணுச்சு, அது போலவே பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகளுக்கும் தோணுச்சு, இவர் தான் வந்து என்னுடைய சிஷ்யன் அப்படின்றது வந்து அப்பவே தோணி இருக்கு அவருக்கு. சோ ஒரே டைம்ல என்ன பண்றாருனாக்கா, ஹரிநாம இனிஷியேஷனும் கொடுக்கிறார், பிளஸ் பிராமணிக்கல் இனிஷியேஷனும் கொடுக்கிறார். பிரம்மன் தீட்சை அப்படின்னு சொல்லுவாங்க.
ஹரிநாமம் இனிஷியேஷன் கொடுத்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவங்க பார்ப்பாங்க அவங்க பக்தியில வந்து ஸ்ரத்தையா கரெக்டா அவங்க பண்றாங்களா எல்லாம் பார்த்துட்டு ஓகேன்னு தோணுனாதான் அடுத்து நமக்கு வந்து இது ரெண்டுத்துக்கும் நடுவுல ஒரு கேப் இருக்கும். ஆனா இங்க சரஸ்வதி சுவாமிகள் என்ன பண்றாருன்னா ரெண்டு இதையுமே வந்து அவருக்கு கொடுத்துடுறாரு. அப்ப கொடுக்கும்போது நம்மளுடைய பெயர் வந்து மாறும். எப்ப வந்து நம்ம ஒரு ஆன்மீக குரு கிட்ட வந்து சரண்டர் அடையிறோம் அப்படின்னாக்கா, எதுக்கு தீட்சை வந்து முக்கியம் அப்படின்னாக்கா, நம்ம பார்க்கிறோம் 84 லட்சம் பிறவிகள் எடுக்கிறோம் அப்படின்னுட்டு. சோ எத்தனையோ பிறவிகள் நம்ம பண்ணின அந்த கர்மங்கள், பாவங்கள் எல்லாம் துளைத்து நம்மளுடைய புது வாழ்க்கை வந்து ஸ்டார்ட் ஆகுது இனிஷியேஷன் எடுக்கும்போது. அது மட்டும் இல்லாம ஆன்மீக குருவுக்கு நம்மளும் ப்ராமிஸ் பண்றோம், அவரும் ப்ராமிஸ் பண்றாரு. இந்த பாவங்களிலிருந்து என்னுடைய சிஷ்யனை வந்து காப்பாத்தி பகவான் கிட்ட கொண்டு போகணும்ட்டு அவரும் ப்ராமிஸ் எடுக்கிறார். நம்மளும் என்னுடைய குருவோட ஃபுட் ஸ்டெப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுவோம், நம்மளும் வந்து ப்ராமிஸ் பண்றோம். சோ அப்போ வந்து நமக்கு புது பெயர் கிடைக்கும். அது நமக்கு வந்து ஒரு புதிய பிறவி மாறி இனிமே என்னுடைய ஃபுல் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணி கிருஷ்ண கான்சியஸ்லேயே தான் இருப்பேன். தீட்சைன்றது வந்து நம்ம வந்து ரொம்ப சாதாரணமா எடுத்துக்கூடாது. அது ரொம்ப சிக்னிஃபிகண்டான ஒன்று. ஒன்ஸ் அதை எடுத்துட்டோம்னாக்கா நம்மளோட இதெல்லாம் கரெக்டா ஃபாலோ பண்ணணும். நம்மளோட லைஃப் வந்து அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் ஆகுது. தீட்சை எடுத்ததுக்கு அப்புறம் எல்லாம் முடியுதுல அப்பதான் ஸ்டார்ட்டே ஆகுது. சோ அப்ப வந்து நமக்கு பெயரும் மாற்றம் இருக்கும். அப்ப வந்து பிரபுபாதுக்கு வந்து அவர் என்ன பேர் கொடுக்கிறாருன்னா ஜஸ்ட் அரவிந்தா அப்படின்றது மட்டும் ஆட் பண்றாரு அவரோட பேர்ல. என்ன அரவிந்தான்னா என்ன அப்படின்னாக்கா லோட்டஸ். சோ ஹி கால்ட் அபய சரணார விந்தம். அபய சரண் அப்படி மட்டும்தான் இருந்துச்சு இல்லையா முன்னாடி. இப்ப வந்து அபய சரணார விந்தம் அப்படின்னு அரவிந்தம் அதை ஆட் பண்ணி அபய சரணார விந்தா அப்படின்ற பேரை பிரபுபாதுக்கு நம்மளுடைய அவருடைய ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் கொடுக்கிறார். So as many accounts as he had secured by his wide travel, there were also that many bills to collect. So அவருக்கு வந்து ஒரு ஃப்ரெண்டு கிடைக்கிறார், டாக்டர் கார்ட்ரிக் போஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து ஃபார்மசியோடது. ஸோ இவர் என்ன பண்றாரு, அவர் ஃப்ரெண்டு கிட்ட வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு போறாரு. நிறைய இடத்துல வந்து அவர் பில்ஸ் மணி எல்லாம் கலெக்ட் பண்றதுனால கடைசியில என்னது அவரோட ஃப்ரெண்டே வந்து அவரை சீட் பண்ணிடுறார். திருப்பி அவருக்கு கடன் இதெல்லாம் அதிகமாகுது. ஸோ அவங்க என்ன பண்றாங்க, அந்த அலகாபாத்தை விட்டுட்டு திருப்பி பாம்பே வந்துடுறாங்க. சோ கொஞ்சம் கொஞ்சமா அவர் கஷ்டம் வந்துட்டே இருக்கு, துரத்திட்டே இருக்கு நம்மளுடைய பிரபுபாத். அப்ப வந்து இட் வாஸ் 62nd பர்த்டே ஆஃப் ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி. அவர் நம்மளுக்கு வந்து நம்மளுடைய ஆன்மீக குருக்களுக்கு வந்து அவங்களோட பிறந்த நாள் அப்ப வியாச பூஜை நம்ம பண்றோம். வியாச பூஜைனா நம்ம குருக்கு வந்து நம்மளுடைய சமர்ப்பணம் ஆஃபரிங் கொடுப்போம். அதுல வந்து அபய சரண் நம்மளுடைய பிரபுபாத் வந்து ஒரு போயம் எழுதுறாரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன எழுதியிருக்காருன்னா, அப்சல்யூட் சென்டினென்ட் தோ ஹாஸ் டு ப்ரூவ் இம்பர்சனல் கெலாமிட்டி தோ ஹாஸ் டு மூட். ஸோ அந்த இதை வந்து ஒரு வார்த்தை கூட மாற்றாம அப்படியே வந்து நம்மளுடைய அவர் வந்து ஒரு இது டெய்லி பேப்பர்ஸ் வந்து மேகசின் வந்து பப்ளிஷ் பண்றாங்க சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள். சோ அதுல வந்து அவர் குரு வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிட்டார் அந்த வேர்டிங்ஸ் பார்த்துட்டு. இதை கொஞ்சம் கூட மாத்தாம அப்படியே பப்ளிஷ் பண்ணுங்க அப்படின்னுட்டு அவருடைய சர்வெண்ட்க்கு வந்து அவர் சொல்றாரு. So 1935 Bhakti Siddhanta Saraswati Swamigal came in to install the deity of Lord Krishna and to institute deity worship at the Bombay Center. Bombay Center க்கு வந்து கிருஷ்ணா டேட்டி வைக்கிறதுக்காகவும் வராரு. அப்ப அவருடைய இன்னொரு ஃப்ரெண்டு சொல்றாரு, அபய் இங்கதான் இருக்காரு, பாம்பேல தான் இருக்காருன்னா அவர் ஏன் நம்ம பாம்பேயோட சென்டருக்கு இன்சார்ஜா பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. ஆனா உடனே சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள் என்ன பண்றாருன்னா, வேணாம் அபய் தனியாவே இருக்கட்டும்ன்ற மாதிரி சொல்றாரு. ஏன்னா அவருக்கு அப்பவே தெரியும் இவர் போனதுக்கு அப்புறம் அந்த வைஷ்ணவ கௌடிய மட் வந்து பிரிய போகுது அப்படின்றது வந்து அவருக்கு அப்பவே தெரிஞ்சிருக்கு. யாருக்கு, நம்மளுடைய சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகளுக்கு. அதனால அவர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, அபய் நம்மளோட சேர வேண்டாம், அவன் தனியாவே இருக்கட்டும்ன்ற மாதிரி சொல்றாரு. ஸோ ஹீ ஷுட் பி பிரசிடென்ட் ஆஃப் திஸ் பாம்பே சென்டர் ஒரு ஃப்ரெண்டு சொல்லும்போது அவர் சொல்றாரு, இட் இஸ் பெட்டர் தட் ஹீ இஸ் லிவிங் அவுட் சைட் யுவர் கம்பெனி. தனியா இருக்கிறது பெஸ்ட். ஹி வில் டூ வாட் எவர் ஹி வாண்டட் டு டூ, ஹி வில் டூ. வென் டைம் கம்ஸ் ஹி வில் டூ எவ்ரிதிங் ஹிம்செல்ஃப். யூ டோன்ட் ஹேவ் டு ரெக்கமெண்ட் ஹிம். அவருக்கு டைம் வரும்போது அவர் வந்து வருவார், நீங்க எதுவும் ரெக்கமெண்ட் பண்ண வேண்டாம்ன்றதை ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாரு சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள். So it was a Radha Kund Vrindavan November 1935 Srila Bhakti Siddhanta Saraswati told Abhay. அப்ப வந்து இங்க பாத்தீங்கன்னா தெரியும், ராதா குண்ட் அங்க வந்து சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள் வந்து அவரோட அபைக்கு வந்து சொல்றார், இஃப் யூ எவர் கெட் மணி பிரிண்ட் த புக்ஸ். உனக்கு எப்ப டைம் கிடைக்குதோ அப்ப வந்து புக்ஸ் பிரிண்ட் பண்ணு. இதெல்லாம் வந்து அவர் போற போக்குல சொன்ன வார்த்தைகள் எல்லாம் நம்மளுடைய பிரபுபாத் வந்து அப்படியே ஸ்ட்ராங்கா பிடிச்சிட்டார்.
சோ உனக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்ப அவரே சொல்லியிருக்காரு. பிரபுபாத் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் இந்த உலகத்தை விட்டு போல, என்னுடைய புத்தகங்கள் மூலமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன்றத சொல்வார். நீங்க எப்பவுமே வந்து என்னுடைய புக்ஸ் வந்து படிக்கணும் நிறைய அப்படின்னு. சோ இங்க வந்து அது போல நான் எப்ப ப்ளீஸ் ஆவேன்னா, என்னுடைய புக்ஸ் நீங்க மத்தவங்களுக்கு கொடுத்து அவங்களுக்கும் கிருஷ்ண பக்தியை கொடுக்கும்போது நான் வந்து சாட்டிஸ்ஃபை ஆவேன் அப்படின்றத சொல்லியிருக்காரு. சோ இஃப் யூ எவர் கெட் மணி பிரிண்ட் த புக்ஸ் அப்படின்றது அவருடைய குரு மகாராஜ் அவருக்கு சொல்லியிருக்காரு. So deeply concerned Srila Bhakti Siddhanta said to Abai, அகுன் ஜல்பி அப்படின்னாக்கா தேர் வில் பி ஃபயர். அவருக்கு வந்து தெரிஞ்சிருக்கு இந்த கௌடிய மட் வந்து நிறைய இதாக வந்து பிரிய போகின்றதுன்றது தெரிஞ்சிருக்கு. தேர் வில் பி அ ஃபயர், ஒன் டே தேர் வுட் பி ஃபயர் இன் த கல்கட்டா கௌடிய மட் அண்ட் தட் ஃபயர் ஆஃப் பார்ட்டி இன்ட்ரெஸ்ட் வுட் ஸ்ப்ரெட் அண்ட் டெஸ்ட்ராய் அப்படின்றத வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் அவர் வந்து ஏற்கனவே வந்து யூகித்து வைத்தது ஸ்ரீல சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள். ஸோ பிரபுபாத் வந்து சொல்றாரு, ஐ நெவர் ஆஸ்க் மை ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் எனி கொஸ்டின். எதையுமே நான் கேட்கல அவர்கிட்ட. நான் கேட்டது ஒன்னே ஒன்னு, ஹவு ஷால் ஐ சர்வ் யூ. இதுதான் வந்து ஒரு தூய பக்தனோட மோடு. இதெல்லாம் நம்ம ஏன் படிக்கிறோம்னாக்கா ஒரு பக்தன் எப்படி இருக்கணும்ன்றதுக்காக நம்ம படிக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஹவு ஷால் ஐ சர்வ் யூ அப்படின்ற கேள்வி கேட்டார் இல்லையா, அதுக்கு வந்து ஒரு ரிப்ளை கொடுத்திருக்காரு நம்மளுடைய பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள். ஐ எம் ஃபுல்லி கான்ஃபிடென்ட் தட் யூ கேன் எக்ஸ்பிளைன் இன் இங்கிலீஷ் யுவர் தாட்ஸ் அண்ட் ஆர்குமெண்ட்ஸ் த பீப்புள் ஹூ ஆர் நாட் கன்வர்சன்ஸ் வித் த லாங்குவேஜஸ் ஆஃப் தி அதர் மெம்பர்ஸ். எனக்கு நல்லாவே தெரியும் நீ நம்மளுக்கு உங்களால வந்து இங்கிலீஷ்ல வந்து மற்றவங்களுக்கு வந்து நம்மளுடைய தாட்ஸ் வந்து எடுத்து சொல்ல முடியும், ஆர்குமெண்ட் பண்ண முடியும். யாருக்கெல்லாம் இது வரைக்கும் நம்மளுடைய இதை பத்தின நாலேஜ் இல்லாத மற்ற மொழியினருக்கு உனக்கு நம்மளுடைய தாட்ஸை வந்து கொண்டு போய் செலுத்த முடியும்னு எனக்கு நல்லாவே தெரியும். திஸ் வில் டூ மச் குட் டு யோர் செல்ஃப் as well as your audience. இது வந்து உனக்கும் மற்ற பக்தர்களுக்கும் வந்து நன்மை பயக்கக்கூடியது. அதனால நீ வந்து இங்கிலீஷ்ல வந்து ப்ரீச் பண்ண ஸ்டார்ட் பண்ணு. You serve the mission to inculcate the novel impression of Lord Chaitanya's teaching in the people in general as well as philosophers and religionists. நீ வந்து சைத்தன்ய மகாபிரபுவோட அந்த டீச்சிங்ஸை கொண்டு போய் மற்றவர்களுக்கு சொல்லணும். அது மட்டும் இல்ல, philosophers, religionists, மற்ற மதத்தவர்களுக்கும் வந்து நம்மளுடைய சைத்தன்ய மகாபிரபுவோட இந்த தாட்ஸை நீ கொண்டு போய் செலுத்தணும் அப்படின்றத வந்து அவர் சொல்றார். So he passed away in the year January 1st and 1937ல பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள் வந்து இந்த திருநாட்டுக்கு சென்று விடுகின்றார் அப்படின்றத பாக்குறோம். அதற்கப்புறம் என்ன நடந்ததுன்றது அடுத்த வாரத்துல நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட் இருக்குங்களா இது வரைக்கும்? ஹரே கிருஷ்ணா. ஃபாஸ்டா போயிட்டு இருக்கும். ஹரே கிருஷ்ணா. வைஷ்ணவ கலாச்சாரம் ஜஸ்ட் ஒரு 10 minutes நம்ம பார்த்துடலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நானும் செப்டம்பர் 1 தான் பர்த் டேட் மேம். ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சூப்பர். ஆமா. பிரபுபாதரோட இது இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஆமா மேம். ஹரி போல் மாதாஜி. ஹரி போல் மாதாஜி. ஸ்கிரீன் தெரியுதுங்களா? இது வேற ஸ்கிரீன். இப்ப வைஷ்ணவ கலாச்சாரம் தெரியுதுங்களா இங்கிலீஷ்ல? தெரியுது மேம். ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ மாதாஜி, நம்ம பிரபுஜி லாஸ்ட் டைம் அந்த லெசன் 1 நம்ம பார்த்தோம் இல்லையா? லெசன் 1ல வந்து நம்மளுடைய இது என்ன, எசென்ஷியல் பிரின்சிபிள்ஸ் ஆஃப் வைஷ்ணவ கல்ச்சர், வைஷ்ணவ கலாச்சாரத்தோட பயன்பாடுகள், பண்புகள், அதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? சோ இன்னைக்கு வந்து அதுல வந்து ஒரு நிமிஷம் தமிழ் போட்டுடலாம். தமிழ் தெரியுதுன்னு நினைக்கிறேன். தெரியுதுங்களா? தெரியுதுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா வைஷ்ணவ பண்பாட்டின் கோட்பாடுகள் மற்றும் பயன்பாடு, நம்மளுடைய கொள்கைகள் என்ன, அதோட பயன்கள் என்ன அப்படின்றத வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம் ஃபர்ஸ்ட் லெசன்ல. சோ ஃபர்ஸ்ட் லெசன்ல நம்ம என்ன நம்ம பார்த்திருக்கோம், நம்மளுடைய நிறைய கலாச்சாரங்கள் இருக்கு. அதுல நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய கலாச்சாரம் என்ன அப்படின்னாக்கா வைஷ்ணவ கலாச்சாரம். என்னது வைஷ்ணவ கலாச்சாரம்? நமக்கு வந்து 2 கடமைகள் தான் இருக்கு. ஒண்ணு வந்து பகவானை எப்பவுமே மறக்க கூடாது, அண்ட் அவரை வந்து எப்பவுமே நினைவில் கொள்ள வேண்டும். அந்த 2 இதை தான் நம்ம வந்து பாக்குறோம். நீங்க இதை முடிச்சு அடுத்த லெவல் வரும்போது பாத்தீங்கன்னா நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், உபதேசாமிருதம், அதுல வந்து நம்ம 11 ஸ்லோகங்கள் இருக்கு. அதுல நம்ம பார்ப்போம். அதுல வந்து செகண்ட் ஸ்லோகத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு, அதாவது பகவானை எப்பவும் மறக்காமல், அவரை மறக்க
நடக்கக்கூடிய செயல் எதையும் செய்யாமல் இருப்பதே வந்து சிறந்த பக்தனுக்கு உகந்தது அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். சோ இதுல வந்து என்னென்ன பார்த்தோம் அப்படின்னாக்கா, இந்த இந்திய கலாச்சாரத்தை தவிர்த்து மற்றவங்களெல்லாம் வந்து நம்ம வந்து சதாச்சாரல கொண்டு வர முடியாது அப்படின்ற ஆர்குமெண்ட் எல்லாம் இருந்தப்ப அவர் என்ன சொன்னார் பிரபுபாதர், அவங்க வந்து ஆனா கிருஷ்ணருக்காக தங்களை உயிரை தியாகம் செய்யக்கூட அர்ப்பணிக்கிறார்கள் அப்படின்றத வந்து பிரபுபா சொல்லியிருக்காரு. அதனால அவங்க வந்து சாதுவா கன்சிடர் பண்ணும், அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்க வேண்டும் அப்படின்றத வந்து நம்ம பார்த்தோம். நேரம் மற்றும் இடத்தின்படி மத கோட்பாடுகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அது என்ன நேரம் மற்றும் இடம், நம்மளுடைய தட்ப வெப்பநிலைகள் வந்து வேற மாதிரி இருக்கும். நம்மளுடைய ஆடை நம்ம சொல்றோம், நம்ம வந்து சாரி போடணும். அதுக்கப்புறம் வந்து முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா வைஷ்ணவர்கள் வந்து ஏக வஸ்திரம் அப்படின்றத ஒரே ஒரு வஸ்திரம் தான் போடுவாங்களாம். ஆனா இப்ப அதோட நம்ம போய் அந்த யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல வந்து இருக்க முடியுமா? அங்க எவ்வளவு குளிர் இருக்கு இல்லையா? சோ நமக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய இதை வந்து மாற்றிக்கொள்ள வேண்டும். நம்ம அப்படியே வந்து அந்த ஆர்த்தடாக்ஸ் மாதிரி ரொம்ப பழமைவாதியாக இருந்தோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய இந்த கொள்கைகளை வந்து எடுத்து செல்ல முடியாது. ஈவன் நம்ம பிரபுபாதரோட குரு வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள். அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு மனிதன் வந்து 64 ரவுண்ட்ஸ் சாண்டிங் பண்ணணும் அப்படி. இப்பவும் கௌடிய மட்ல வந்து அதை தான் ஃபாலோ பண்றாங்க. 64 ரவுண்ட்ஸ் சாண்டிங் பண்ணணும் அப்படின்னு. ஒரு ரவுண்டு நம்ம 16 ரவுண்டு பண்றதுக்கே நமக்கு வந்து 2 மணி நேரம் ஆகுது. கரெக்டா உச்சரிக்கணும் அப்படின்னா இல்லையா? அப்ப அந்த 64 ரவுண்ட்ஸ் பண்ணணும்னா அப்புறம் இன்னும் நிறைய டைம் எடுக்கும் இல்லையா? ஆனா நமக்கு வந்து பிரபுபாத் என்ன சொல்றாரு, மெயினா அவரோட சொல்றது என்ன அப்படின்னாக்கா, கிருஷ்ண பக்தி இயக்கம் நம்ம வந்து ப்ரீச் பண்ணணும். அதுதான் மெயின். நமக்கு அதனால நம்மளுடைய குரு நமக்கு என்ன கொடுத்திருக்காரு அப்படின்னாக்கா 16 ரவுண்டு பண்ணா போதும். மற்றபடி மற்ற விஷயத்துல வந்து மத்தவங்களுக்கு எடுத்து சொல்லணும். நீங்க உங்களையே வந்து ஸ்ட்ராங் பண்ணிட்டு அதுக்காகவே உங்களை மட்டும் தூய்மைப்படுத்திக் கொள்ளக்கூடாது. மற்றவங்களுக்கு வந்து உங்களுடைய கிருஷ்ண பக்தியை பத்தி எடுத்து சொல்லணும் அப்படின்றதுதான் நமக்கு வந்து பிரபுபா சொல்லியிருக்காரு. சோ நம்மளுடைய பிரபுபா வந்து ஆர்த்தடாக்ஸ் கிடையாது. காலங்கள் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப நம்மளுடைய மூவ்மெண்ட் வந்து மாற்றி கொண்டு செல்லணும் அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம் அப்படின்றத பார்க்கிறோம். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்ன கொடுத்திருந்தாங்கன்னாக்கா பீஷ்ம தேவரோட இதை வந்து நமக்கு கொடுத்திருந்தாங்க. வழிபாட்டு முறைகளில் மாற்றங்கள் உள்ளன, ஆனால் அது தவறு இல்லை. நமது கிருஷ்ண உணர்வு இயக்கம் உலகம் முழுவதும் நடந்து வருகின்றது. மேலும் பல்வேறு மையங்களில் தெய்வங்களின் சிலைகளையும் நிறுவுகின்றோம். சில சமயங்களில் நமது இந்திய நண்பர்கள் இட்டுக்கட்டிய கருத்துக்களால் கொப்பளிக்கின்றார்கள். இது செய்யப்படவில்லை, அதுவும் செய்யப்படவில்லை. ஆனால் மிகப்பெரிய வைஷ்ணவர்களில் ஒருவரான துருவ மகாராஜருக்கு நாரத முனியின் இந்த அறிவுறுத்தலை அவர்கள் மறந்து விடுகின்றார்கள். குறிப்பிட்ட நேரம், நாடு மற்றும் வசதிகளை கருத்தில் கொள்ள வேண்டும். இந்தியாவில் வசதியாக இருப்பது மேற்கத்திய நாடுகளில் வசதியாக இருக்காது. உண்மையில் ஆச்சாரியர்களின் வரிசையில் இல்லாதவர்கள் அல்லது தனிப்பட்ட முறையில் ஆச்சாரியராக எப்படி இருக்க வேண்டும் என்று அறிவு இல்லாதவர்கள் இந்தியாவிற்கு வெளியே உள்ள நாடுகளில் இஸ்கான் மையத்தின் செயல்பாடுகளை தேவையில்லாமல் விமர்சிக்கின்றனர். இதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம வந்து நம்மளோட இதை பற்றி மற்றவங்க என்ன நினைச்சிருக்காங்கன்றதே வந்து பிரபுபாத் நமக்கு வந்து விளக்கமா சொல்றார். சோ நம்ம இஸ்கான் இதுபடி வைஷ்ணவ கலாச்சாரம் என்ன அப்படின்றத பாக்குறோம். நம்ம வந்து அந்த பழமைவாதிகளாக இல்லாம சிலதுக்கு வந்து நம்ம வந்து கொஞ்சம் வளைந்து கொடுத்து போனோம் அப்படின்றத இங்க நம்ம பார்க்கலாம். அந்த வழிபாட்டு முறைகள்ல வந்து மாற்றங்கள் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஆனால் அது தவறு கிடையாது. வந்து உண்மையான பக்தி இருக்கான்னு மட்டும்தான் வந்து கிருஷ்ணர் பாக்குறார். அதை மட்டும்தான் நம்ம வந்து மத்தவங்களுக்கு சொல்லணும் அப்படின்றதையும் நமக்கு இங்க சொல்றார். யாரு வந்து நம்மளுடைய இதுல ஆச்சாரியர்களாக இல்ல இருந்தாலும் நிறைய பேர் வந்து கருத்து சொல்றேன்னு சொல்லிட்டு நம்மள வந்து நம்மளுடைய இதை வந்து விமர்சிக்கின்றார்கள். அதை பத்தி கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டாம் அப்படின்றத வந்து பிரபுபாத் நமக்கு சொல்றார். இத்தகைய விமர்சகர்கள் தனிப்பட்ட முறையில் கிருஷ்ண உணர்வை பரப்புவதற்கு எதையும் செய்ய முடியாது என்பதே உண்மை. அப்படி அடுத்தவங்களை வந்து பேசிக்கிட்டே இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணரை பத்தி அடுத்தவங்களுக்கு சொல்றதுக்கு உண்டான காரியங்கள் எதுலையுமே ஈடுபட மாட்டார்கள். எதுவும் செய்யவும் முடியாது அவங்களாலன்றதை பார்க்கலாம். யாரேனும் ஒருவர் சென்று பிரசங்கம் செய்தால் எல்லா இடர்களையும் எடுத்துக்கொண்டு நேரத்தையும் இடத்தையும் கருத்தில் கொண்டு வழிபாட்டு முறைகளில் மாற்றங்கள் இருக்கலாம். ஆனால் சாஸ்திரத்தின்படி அது தவறு கிடையாது. அவங்களுக்கு என்னென்ன முடியுமோ அதை வந்து செய்யலாம். அதுல வந்து தவறு கிடையாது அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இது ரொம்ப பெரிய இது. நம்ம அடுத்த 4 மணி ஆயிடுச்சு. நம்ம அடுத்த வீக் பாத்துக்கலாம். இதுல வந்து 2 விஷயங்கள் சுருக்கமா சொல்லிடுறேன். அந்த ஒரே ஒரு ஜஸ்ட் அந்த குரில் நெடில் அதுலயே 2 மீனிங் வருது இங்க அதுல பாக்குறோம். ஆக்ரஹ அக்ரஹ. ஆக்ரஹ அப்படின்னாக்கா ஏற்றுக்கொள்ளும் ஆவல். அக்ரஹ அப்படின்னாக்கா ஏற்க தவறியது. எதை ஏற்றுக்கொள்ளும் ஆவல் வேணும் பக்தனுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானுக்கு என்னென்னலாம் செய்தால் அவர் வந்து
அவரை எப்படியெல்லாம் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியுமோ, எக்ஸாம்பிள் நமக்கு வந்து சாண்டிங் பண்றது, அவருக்கு வந்து நியமங்கள் பண்றது, பக்தி மார்க்கத்துல எதெல்லாம் அவரை சாட்டிஸ்ஃபை பண்ண முடியுமோ அதை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்க தவறியது எது அப்படின்னா, அவருக்கு எதெல்லாம் வந்து நம்மள வந்து மெட்டீரியலிஸ்டிக்ல வந்து கொண்டு போய் சேர்க்குதோ அதையெல்லாம் ஏற்க தவறணும் அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். சோ இந்த விளக்கத்தை வந்து நம்ம அடுத்த வார கிளாஸ்ல பார்க்கலாம். நியம கிரக வெறுமனே கண்மூடித்தனமாக பின்பற்றுவது, அதெல்லாம் எதெல்லாம் நம்ம விடணும், எதெல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்றத வந்து நம்ம இங்க வந்து பார்க்க போறோம். அது நெக்ஸ்ட் இதுல நம்ம பார்க்கலாம். சோ இன்னைக்கு பார்த்த கிளாஸோட சுருக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பிரபுபாதோட அது லீலாமிர்தம் பார்த்தோம். அவருடைய காலேஜ் லைஃப் எப்படி இருந்தது அப்படின்றத பார்த்தோம். அவர் வந்து ரொம்ப சிக்னிபிகண்டான என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டே ஆஃப் லைஃப்ல வந்து ஐ மீன் ஃபர்ஸ்ட் இயர்ல என்ன பண்றாரு, ஒரு நாள் டெய்டிஸ வந்து ஒரு பாக்ஸ்ல வச்சு மூடிடுறாரு. ஆனா அவருக்கு வந்து கனவுல வந்து கிருஷ்ணர் வந்து சொல்றார், நீ ஏன் என்ன போய் அதுல வச்ச, நீ எடுத்து வழிபாடு பண்ணுன்னு சொல்றார். சோ அதை தொடர்ந்து அவர் வந்து அந்த வேலையை ஸ்டார்ட் பண்றாருன்னு பாக்குறோம். இன்னொன்னு அவருடைய டேர்னிங் பாயிண்ட் இன் ஹிஸ் லைஃப் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவருடைய குருவை பாக்குறார், சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள். அவர் வந்து சொல்றாரு, நீங்க பாக்குறதுக்கு எஜுகேட்டடா இருக்கீங்க, ஏன் நம்மளுடைய இந்திய கலாச்சாரத்தை ஐ மீன் சைத்தன்யரோட மெசேஜ் ஏன் அடுத்த கண்ட்ரிக்கு சொல்லக்கூடாது, மக்களுக்கு சொல்லக்கூடாதுன்ற சொல்லும்போது அவர் சொல்றாரு, நம்மளே வந்து டிபெண்டா இருக்கும், நமக்கு முதல்ல இண்டிபெண்டன்ஸ் வரட்டும், அப்பதான் போய் சொல்ல முடியும் போது அவருடைய ஆன்சர் வந்து ரொம்ப அமிக்கபிளா இருந்துச்சு. நம்மளுடைய சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள், கிருஷ்ண இயக்கம் கான்சியஸ்னஸ் வந்து இந்தியன் அரசியலுக்காக வெயிட் பண்ணாது, வெயிட் பண்ணவும் தேவையில்லை அப்படின்றத வந்து எல்லாம் சொன்னாரு அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இன்னைக்கு பார்த்தது வந்து வராக அவதாரம், ஆதி மூலமே அப்படின்னு நம்ம கஜேந்திர மோட்சத்துல பார்த்தோம் இல்லையா. சோ சில இதுல வந்து நமக்கு வந்து வராக அவதாரம் தான் வந்து முதன்மையான அவதாரம்ன்றத பார்க்கலாம். சோ பாகவதம் படிக்கும்போது நமக்கு இன்னும் ரொம்ப டீட்டெயிலா வரும். சோ இன்னைக்கு நம்ம பார்த்த இது வந்து பாத்தீங்கன்னா வராக அவதாரம். அதில் கொல்லப்பட்ட அரக்கனோட பெயர் வந்து ஹிரண்யாக்ஷன். ஹிரண்யாக்ஷன் இரண்ய கசிபுவோட தம்பி அப்படின்றத வந்து நம்ம பார்த்தோம். சோ அடுத்த இதுல வந்து அடுத்த வாரத்துல மற்ற இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியோட பார்க்கலாம். வாஞ்ச கல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துப்யேவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य श्री हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्री प्रभुपाद की जय. नित्य गौर हरि बोल. हरे कृष्णा माता जी प्रभु जी எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. நாங்க மெசேஜ் போட மறந்துட்டோம், நீங்க எவ்ரி வீக் வந்துருங்க 3 o'clock. ஹரே கிருஷ்ணா. அதனால நமக்கு இன்னைக்கு 10 minutes போயிடுச்சு. हरे कृष्णा माता जी. हरे कृष्ण प्रभु जी. हरे कृष्ण माता जी.